இன்றைக்கி நம்ம சிக்கன் மிளகு வறுவல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம சிக்கனை நல்லா கழுவி மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா இதெல்லாம் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு தண்ணி நல்லா சுண்டி வந்ததும் நம்ம மிளகுத்தூளை போட்டு ஒரு கலரி இறக்கணுன்னா சூப்பரான சிக்கன் மிளகு வறுவல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.